அதாவது 30,000 ஆரம்பிச்சு 20 லட்சம் வரைக்கும் இருக்கு மட்டும் மிஷின் இருக்கு சார். அப்பா இது வந்து சைலண்ட் மாடலுங்க சார். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் கஸ்டமரே ஒரு விஎம்சின்னு போட்டா ஒரு 1 மிஷின் 2 மிஷின் போட்டவங்களுக்கு இது பக்காவா இருக்குங்க சார். 2 இயர்ஸ் வாரண்டி. எனக்கு பிடிச்சது. ஓகே பிடிச்சது முதல்ல நான் நார்மல் கம்ப்ரஸ் ஆர்டினரி தான் வாங்கினேன். ஓ ஓகே இனிமே பண்றீங்க. சோ உங்களுக்கு எப்படி மெஷின் ஒர்க் ஆகுது? உங்களுக்கு நல்லா இருக்கா இல்ல எனக்கு ஏதாவது ஃபால்ட் இருக்கா உங்களுக்கு? எந்த ஃபால்ட்டும் இல்ல இது வரைக்கும். 2012ல இருந்து உங்கள்ட்ட நாங்க வந்து கஸ்டமரா இருக்கோம். ஓகே 20 CFM 40 CFM எல்லாமே யூஸ் பண்றோம். ஆமா எங்களுக்கு இது வரைக்கும் அவங்கள்ட்ட யூஸ் பண்ணதுல இது வந்து எங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்ததுல இன் கேஸ் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்துச்சுனா கூட அடுத்த 1 hour 2 hours வந்து பார்த்து ரெடி பண்ணி சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. சர்வீஸ் பண்ணி விட்டுருவாங்க. சோ அப்ப உங்களுக்கு யோ ஹலோ ஹாய் வணக்கம் வெல்கம் மக்களே. இது உங்க வைகான்பி நான் உங்க கீர்த்தி தான் பேசுறேன். எனக்கு தெரிஞ்சு நம்ம சேனல்லயே ஃபர்ஸ்ட் டைமா பாத்தீங்க அப்படின்னா அம்பத்தூர் எஸ்டேட் வந்திருக்கோம். ஏன்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா ஹர்ஷா ஏர் கம்ப்ரஸர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் யூனிட் வந்திருக்கும். இந்த பார்க்க போறது எல்லாமே சேல்ஸ் தான். இவங்க மேனுஃபேக்சரிங்கும் பண்றாங்க. மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு. ஸோ நம்ம வர நாட்கள்ல வந்து கோயம்புத்தூர்ல போயிட்டு இவங்க மேனுஃபேக்சர் பண்றாங்கன்றதையும் பார்க்கலாம். இந்த வீடியோல இவங்க என்ன வச்சிருக்காங்கன்னு பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார் வணக்கம். என் மக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். ஓகே ஸோ சொல்லுங்க ப்ரோ உங்க பேர் என்ன ஆக்சுவலா? சார் என் பேர் வந்து பாண்டியன் சார். ஓகே நான் வந்து பாத்தீங்கன்னா ஹர்ஷா கம்ப்ரஸர் மேனுஃபேக்சரிங் பண்ணிருக்கேன். ஓகே ஸோ எவ்வளவு வருஷமா நீங்க இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க? 10 இயர்ஸா பண்ணிருக்கோம் சார். 10 வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க. ஆமாங்க. ஓகே ஸோ அப்ப நீங்க என்னென்ன மாதிரி மேனுஃபேக்சரிங் பண்றீங்க? சார் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சைலண்ட் மாடலுங்க சார். இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் கஸ்டமரே ஒரு விஎம்சின்னு போட்டா ஒரு 1 மிஷின் 2 மிஷின் போட்டவங்களுக்கு இது பக்காவா இருக்குங்க சார். ஓகே இந்த மாதிரி சிஎன்சிக்கு இது நாய்ஸ் இருக்காதுங்க. சைலண்ட் மோடா இருக்கும். சைலண்டா இருக்கும் சார். நம்ம ஒரு ஹவுஸ்ல கூட வச்சு கூட ரன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100% நாய்ஸ் கம்மியா இருக்கும். சரி இப்போ இது வீட்ல பண்ணலாம் அப்படினா என்ன மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஏர் கம்ப்ரஸர் தேவைப்படும்? இண்டஸ்ட்ரியல் பாத்தீங்கன்னா நம்ம மாஸ்க் மிஷின், ஓகே மாஸ்க், அடுத்து நம்ம சிஎன்சி மிஷின், ஓகே அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பவுண்டரி, ஓகே டெக்ஸ்டைல்ஸ், டேப்லெட் மேனுஃபேக்சரிங், ஓகே எல்லா ஃபீல்டுக்கும் நீங்க நியூமாட்டிக் இல்லாம எதுவுமே இல்லைங்க சார். ஏர் கம்ப்ரஸர் கண்டிப்பா தேவைப்படும். ஏர் கம்ப்ரஸர் வேணும். ஓகே சோ நீங்க வீடியோ பாக்குறீங்க, எங்கேயாச்சும் நீங்க இண்டஸ்ட்ரி ரன் பண்றீங்க இல்ல ஒரு பிசினஸ் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏர் கம்ப்ரஸர் தேவைப்படுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஏர் கம்ப்ரஸர் வந்து செக் பண்ணி பாருங்க. உங்களோட டீடைல்ஸ் ஃபுல்லாவே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சோ ப்ரோ இப்போ நீங்க வந்து ஏர் கம்ப்ரஸர் போய்ட்டாக்க இது எல்லாமே வந்து இண்டஸ்ட்ரியல் ஒரு திங். ஆமாங்களா? இண்டஸ்ட்ரியல்ல என்ன பிரைசிங்ல கொடுப்பீங்க சார்? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா 30,000 ல இருந்து 30,000 இருந்து நீங்க தரீங்க. 30,000 ல இருந்து உங்களுக்கு ஸ்க்ரூ கம்ப்ரஸர் இருக்கு சார். அது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏர் ட்ரையர், ரிசீவர் டேங்க் 1000 லிட்டர் 2000 லிட்டர், அது நம்ம நெக்ஸ்ட் இதுல பார்க்கலாம் சார். ஓகே அது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 12 lakhs வரைக்கும் இருக்கு சார். 12 lakhs இருக்கு. 12 to 20 lakhs வரைக்கும் மிஷின் இருக்கு சார். அதாவது 30,000 ல ஆரம்பிச்சு 20 லட்சம் வரைக்கும் இருக்கு மட்டும் மிஷின் இருக்கு சார். அப்பா சோ நீங்க வந்து அடுத்து அதெல்லாம் பாப்பீங்க. பட் இப்போ வந்து நம்ம பார்க்கிறது வந்து சைலண்ட் மாடல் சார். ஓகே சைலண்ட் மாடல். இது வந்து எவ்வளவு காஸ்ட்ல வரும் இப்போ? இது பாத்தீங்கன்னா இது கம்ப்ரஸரும் அந்த பேக்கேஜிங் சார். ஓகே ஒரு பேக்கேஜ் பாத்தீங்கன்னா 98,000 வருது சார். கிட்டத்தட்ட 1 ரூபாய் வரும் கரெக்ட்டுங்களா? 1 lakh. சோ இதுக்கு எந்த அளவுக்கு இடம் தேவைப்படும் நமக்கு? இது பிரைஸ் பாத்தீங்கன்னா இதான் சார் நம்ம எப்படி பண்ணிருக்கோமோ அந்த சேம் பிரைஸ். ஓகே சோ நீங்க பாக்குறீங்க அப்படினா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நீங்க உங்க பிசினஸ்லயோ இல்ல உங்களோட வொர்க் பிளேஸ்லயோ வந்து ஏர் கம்ப்ரஸர் கண்டிப்பா தேவைப்படுதுன்னு அப்படினா கான்டாக்ட் பண்ணி பாருங்க. 2 இயர்ஸ் வாரண்டி. 2 இயர்ஸ் வாரண்டி சார். சோ நீங்க 2 இயர்ஸ் வாரண்டி எந்த பொருள் போனாலும் 2 இயர்ஸ் பண்ணி கொடுக்கலாம் சார். இந்த ப்ராப்ளம். சோ சர்வீஸ் நீங்க பண்றீங்க? சர்வீஸ் ஃபுல் சர்வீஸ் சார். அம்பத்தூர்ல ஒரு ஆபீஸ் இருக்கு. அம்பத்தூர் பாத்தீங்கன்னா விநாயகபுரம் ராக்கி தியேட்டர்ல நம்ம ஒரு ஆபீஸ் வச்சிருக்கோம். ஓகே சர்வீஸ் இன்ஜினியர், சேல்ஸ் இன்ஜினியர் இருக்காங்க. ஓகே இருந்தாலும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சார் மார்க்கெட்டிங் போடாம எல்லாம் நம்ம கஸ்டமர் மூலமா நல்ல சர்வீஸ் கொடுத்து நல்ல பொருள் மெயின்டைன் பண்ணிக்கிறோம் சார். சோ அப்போ வந்து நீங்க சேல்ஸ் பண்ணிட்டு சர்வீஸும் பண்றீங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம சென்னைன்னு பாத்தீங்கன்னா சார் ஹூண்டாய், ஸ்ரீபெரும்புத்தூர் ஹூண்டாயில கொடுத்துருக்கோம். ஓகே அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம பிக் கம்பெனியும் கொடுத்துருக்கோம், ஸ்மால் கம்பெனி ஃபுல்லா கொடுத்துருக்கோம். நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இவங்க ஸ்மால் மேனுஃபேக்சர்ஸ்ல இருந்து ஒரு மேசிவ் மேனுஃபேக்சர் வந்து கொடுக்குறாங்க. கண்டிப்பா உங்க பிசினஸ் தேவைப்படுது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணி பாருங்க. ஹர்ஷா ஏர் கம்ப்ரஸர் நம்ம இப்ப லைவா வந்து ஒரு ஃபீல்ட்ல தான் இருக்கும். அந்த இதே மாதிரி வாங்க போமா ப்ரோ இன்னும் கடைபிடிக்கலாம் மாதிரி. ஆமா சார். அடுத்து வந்து பார்க்க போறது ஸ்க்ரூ கம்ப்ரஸர். ஸ்க்ரூ கம்ப்ரஸர் வந்து சைலண்ட் மாடல். அடுத்து வந்து ஸ்க்ரூ பார்க்க போறோம். அது வந்து இதோட நாய்ஸ் கம்மியா இருக்கும் சார். இதோட நாய்ஸ் கம்மியா இருக்கும். இப்ப பவர் சேவிங் 30% சேவிங் சார். ஓகே சோ இப்போ நம்ம பார்க்கிறது வந்து சைலண்ட் மோட். இது இல்லாம வந்து இன்னொரு மாடல் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம அடுத்தாங்க போய் பார்ப்போம். நம்ம வந்து இவங்க எங்கெங்கெல்லாம் பிளான் பண்ணிருக்காங்களோ அந்த இடத்துக்கு ஒண்ணா போய் பார்த்துட்டு இருக்கோம் என்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா சார் 300 லிட்டர் ஏர் ரிசீவர் சார். ஓகே டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி. ஓகே பிளஸ் அது ஏர் ட்ரையர் வந்து பாத்தீங்கன்னா சார் இந்த மாதிரி நம்ம விஎம்சிக்கு வந்து நியூமாட்டிக்ல வந்துட்டு வாட்டர் போகாம ஒரு பியூர் ஏர் மட்டும் போடும். ஆமா அது வந்து இதோட இது பாத்தீங்கன்னா மைக்ரான் அளவுல இருந்துச்சு நல்லா இருக்கும் சார். நல்லா இருக்கும். ஆமா இப்போ பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு போயிட்டு இவங்க என்னென்ன வந்து மிஷின் இருக்காங்க சொல்லி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த இடத்துல ஓனர் கூப்பிட்டாச்சு. சொல்லுங்க ப்ரோ
இவங்க ஆக்சுவலாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ஏர் கம்ப்ரஸர் எப்படி ஒர்க் ஆகுது? நான் பார்த்தீங்கன்னாக்கா 2015 முதல்ல நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஓகே. ஸ்டார்ட் பண்ணுறப்போ கம்ப்ரஸர் நான் தேடி போகிறப்போ ஃப்ரெண்டு மூலியமா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இவர். ஓகே. பாண்டியன் கம்ப்ரஸர் பண்ணிட்டு இதுக்கு ஏற்கனவே கம்பெனி கூப்பிட்டு காமிச்சா போல பார்த்ததுல எனக்கும் பிடிச்சது. ஓகே. பிடிச்சது முதல் நான் நார்மல் கம்ப்ரஸர் ஆர்டினரி தான் வாங்கினேன். வாங்கிட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம்லயும் சர்வீஸும் சரி ப்ளஸ் நம்ம கேட்குற சந்தேகத்தும் சரி உடனே பதிலளிப்பாங்க பண்ணுவாங்க. ஓகே. பிடிச்சி அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 5 வருஷம் அப்படியே அதே இதில் மெயின்டைன் பண்ணேன். ஓகே. திருப்பி இன்னொரு விஷயம் ஆட் பண்ணுறப்போ சைலண்ட் கம்ப்ரஸர் கேட்டேன். ஓகே. சார் ஃபோன் பண்ணேன். சரி நீ வந்து பார்த்துட்டு கேட்டதுக்கு சரி தரம்பா அப்படின்னாரு. அதையும் கொடுத்தாரு. அதுவும் இப்போ நல்லா ஓடிட்டு இருக்கு. ஓகே. திருப்பி இன்னொரு விஷயம் ஆட் பண்றப்ப மறுபடியும் இதே பண்ணா அடுத்த லெவலுக்கு போலாம் சொன்னாரு. சரி கேட்டதுக்கு என்ன பண்ணலாம் சுரு கம்ப்ரஸர் பண்ணலாம் அப்படி அதுவும் கூப்பிட்டு காமிச்சாரு. பார்த்த இடத்துல அதுவும் எனக்கு பிடிச்சது. ப்ளஸ் நனக்கால பவர் சேவிங்கே இருக்கு. ஏற்கனவே வந்து பவருக்கும் இப்போ அதை ஆட் பண்ணதுக்கும் பவர் சேவிங் இருக்கு எனக்கு. சரி ஓகே சொல்லிட்டு அதையும் போட்டு இப்போ நல்லபடியாக ஓடிட்டு இருக்கு. ப்ளஸ் சர்வீஸும் நமக்கு கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. எந்த டைம் கால் பண்ணாலும் அட்டன் பண்றாங்க சொல்றாங்க. நல்லா இருக்கு வாங்கலாம். நல்ல உங்களுக்கு பவரும் வந்து கம்மியாகுது. பவர் சேவிங்கா இருக்கு. ஸோ அப்போ அவங்க வந்து பவர் சேவிங் ஏர் கம்ப்ரஸர்ஸும் கொடுக்குறாங்க. ஏன்னா நார்மலுக்கும் வச்சதுக்கும் இதுக்கு பற்றி பவர் எவ்வளோ மிச்சமாயிருது இந்த ஸ்க்ரூ கம்ப்ரஸர்ல. ஓகே. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நார்மல் கம்ப்ரஸர் அதிகமாக டைம் விட்டு ஓடிட்டு இருக்கும். ஓகே. இப்போ ஸ்க்ரூ கம்ப்ரஸர் அது டைம் மிச்சம் போகுது. ரன்னிங் டைம் ஷார்ட்டாக முடியுது. ஒரு இப்போ இது நார்மல் கம்ப்ரஸர் ஒரு 5 நிமிஷம் ஓட்டுனாக்கா இது 2 நிமிஷம் முடியுது. அப்போ நமக்கு அந்த 2 நிமிஷம் பவர் சேவிங் ஆகுது. ஓகே. கைஸ் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ஹர்ஷா ஏர் கம்ப்ரஸர் சேல்ஸ் பத்தியும் பார்த்தாச்சு அண்ட் இங்க கரண்டா ரன் பண்றவங்களையும் கூப்பிட்டு இதுல ஃபீட்பேக் கேட்டாச்சு. அண்ட் இதே மாதிரி நம்ம அடுத்து இவங்க வேற எங்கெங்கெல்லாம் வந்து பிளான்ட்ல வந்து இவங்க வச்சிருக்காங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க சொல்லி பார்த்துட்டு அவங்ககிட்டயும் கேட்கலான்னு சொல்லிட்டு வாங்க. ஸோ இப்போ இந்த இடத்த ரன் பண்றவங்களை கூட்டு வந்தாச்சு. ஸோ சொல்லுங்க ப்ரோ ஆக்சுவலாக எப்படி வந்து இவங்க ஏர் கம்ப்ரஸர் வந்து ஒர்க் ஆகுது உங்க ஃபீல்ட்ல? இந்த கம்ப்ரஸர் வந்து ஹர்ஷா கம்ப்ரஸர் வாங்கி 5 இயர்ஸ் ஆகுது. 5 இயர்ஸ் மேல ஆகுது. ஓகே. இப்போதைக்கு 2 சீன்ஸ் ஓட்டிட்டு இருக்கோம். ஓகே. அதுக்கு ஏர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. ஏர் கிளீனிங் மட்டும். ஏர் கிளீனிங் மட்டும் யூஸ் பண்றீங்க. இப்போ கூலண்ட்லாம் வரதால இந்த கூலண்ட்லாம் ஸ்ப்ரே பண்றது. ஓகே. நீங்க ஸ்க்ரூ பண்றீங்க. ஸோ இது வந்து ஓகே இந்த மாதிரி பண்றீங்க. ஸோ உங்களுக்கு எப்படி மிஷின் ஒர்க் ஆகுது? உங்களுக்கு நல்லா இருக்கா இல்லை எனக்கு ஃபால்ட் இருக்கா? உங்களுக்கு எந்த ஃபால்ட்டும் இல்லை இது வரைக்கும். ஓகே. வாங்கி 5 இயர்ஸ் ஆகுது. சர்வீஸும் நல்லா இருக்கு. சர்வீஸ் நல்லா இருக்கு. ஏஎம்சி மாதிரி போட்டிருக்கீங்களா சர்வீஸ்க்கு? ஆமாம். ஓகே. நீங்க அப்போ வந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. நீங்க இவங்க கிட்ட வாங்கி இருந்தாலும் இவங்க ரெகுலரா உங்க இடத்துக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஏஎம்சிஸ் மாதிரி நீங்க எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்க மிஷின் வந்து ஃபுல்லா மெயின்டைன் பண்ணிப்பாங்க. ஸோ சொல்லுங்க ப்ரோ எங்க வந்திருக்கீங்க? வணக்கம் சார். இப்போ எங்க கூட்டு வந்திருக்கீங்க? வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிஎன்சி மிஷின் சார். இது வந்து ஓகே. இது வந்து ஒன்லி ஏர் கிளீனிங் மட்டும். ஏர் கிளீனிங் மட்டும். ஒன்லி ஏர் கிளீனிங் மட்டும். ஓகே. சோ எவ்வளவு மிஷின்ஸ் கனெக்ட் பண்ணலாம் இந்த மோட்டர்ல? 3 மிஷின் பண்ணலாம் சார். 3 மிஷின் கனெக்ட் பண்ணலாம். சோ இப்போ எவ்வளவு HP ல வருது? 3 HP சார். 3 HP மோட்டர் வந்து एक्चुअली நீங்க 3 மிஷின்ஸ் கனெக்ட் பண்ணலாம். ஆமாங்க சார். சோ இப்போ என்ன பிரைசிங்ல வருது एक्चुअली? இது 38000 வருதுங்க சார். 3 HP 200 லிட்டர் டேங்க். ஓகே. ஃபுல் செட் அப்படிங்க சார். வந்து அசெம்பிள் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. நீங்க வந்து ரெடியா அசெம்பிள் பண்ணி உங்களுக்கு காட்டி போயிடுவீங்க. பக்காவா பண்ணி கொடுத்துருவோம் சார். சோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு 3 மிஷின் கனெக்ட் பண்ற ஏர் கம்ப்ரஸர் வந்து இவங்க 38000 கொடுக்குறாங்க. கண்டிப்பா நீங்க உங்க பிசினஸ் ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணா சோ இவங்க இந்த மிஷின்ஸ்ல 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குல ப்ரோ? 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு சார். எல்லாத்துக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி சார். நம்ம ப்ராடக்ட் நம்ம எல்லாம் பண்ற இடத்துலக்கும் எல்லா மிஷினுக்கும் 2 இயர்ஸ் வாரண்டி பக்காவா பண்ணி தந்தோம். ஓகே. சோ நீங்க பாக்குறீங்க உங்க ரெக்கமெண்ட் பண்ணி செக் பண்ணி பாருங்க ஹர்ஷா ஏர் கம்ப்ரஸர். சோ சொல்லுங்க ப்ரோ அடுத்து எங்க கொண்டு வந்திருக்கீங்க? சார் இது வந்து பாத்தீங்கன்னா பேன் சாக்கெட்டிங். அந்த ஏர் நியூமாட்டிக்ல கட் ஆகுறது. ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூமாட்டிக் போய் கட்டாய் இது வந்து பீஸா இருக்கும். ஓகே. இது வந்து கட்டிங் மிஷின். இதுக்கு நம்ம 7.5 HP கம்ப்ரஸர் கொடுத்துருக்கோம். ஓகே. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 300 லிட்டர் டேங்க் 7.5 HP மோட்டர் கம்ப்ரஸர். இது வந்து பாத்தீங்கன்னா 72000 வரும். 72000 ரூபாய்க்கு நீங்க தரீங்க ஃபுல் செட் அப்படியே. ஃபுல் செட் அப்படியே. ஆமா சார். சூப்பர் ப்ரோ. நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இவங்க வந்து இந்த மாதிரி மிஷின்ஸ் தராங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இவங்க 30,000 ஸ்டார்ட் பண்ணி 20 lakhs வரைக்கும் வந்து இவங்க வந்து ஏர் கம்ப்ரஸர் வந்து டீல் பண்ணுறாங்க. அண்ட் அதே மாதிரி இவங்க வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற ஆண்டர்பிரினர்ஸ்லேருந்து ரைட் ஃப்ரம் பிஸ்னஸ் மேன் லைக் ஒரு ஹுண்டாய் மாதிரியான ஒரு பிளேஸுக்கு வந்து இவங்க சப்ளை பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் ஹர்ஷா ஏர் கம்ப்ரஸர். ஸோ இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆக்சுவலாக. ஸோ இவ்வளோ அந்த பேசுகிற ஓனர் ஆக்சுவலாக சொல்லுங்கள் சார் எப்படி இருக்குது ஆக்சுவலாக உங்களுக்கு ஏர் கம்ப்ரஸர்? இது ஏர் கம்ப்ரஸர் எப்படின்னா சார் ஏற்கனவே நாங்கள் வந்து சிஸ்கோ குரு கம்ப்ரஸர் வச்சுருந்தோம். ஓகே. ஓகே. அது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு வந்து ஒரு 55,000 ரூபா வரைக்கும் கரண்ட் பில் வந்துச்சு. 55,000 ரூபா? ஆமாம் ஆமாம். ஒரு மாதத்துக்கு மந்த்லி 55,000 ரூபா இருந்தது. ஓகே. அது எதனால அப்படின்னா அவங்க வந்து குரு கம்ப்ரஸரை வந்து
எப்படின்னா கரண்ட் பில் கம்மியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கள்ட்ட சேல்ஸ் பண்ணாங்க. ஓகே 1,85,000 ரூபா. ஓகே 1,80,000 ரூபா. அது என்னடான்னா குரு கம்ப்ரஸர் வந்து 10 செகண்ட் கூட நிக்காது. ஓகே உடனே ஸ்டார்ட் ஆயிரும், ரன் ஆக ஆரம்பிக்கும். அதனால என்னன்னா அது வந்து கரண்ட் பில் வந்து ஒவ்வொரு வாட்டியும் போட்டு கரண்ட் வந்து அதிகமா போகும். அதனால வந்து இப்ப வந்து வருஷாவில் பாண்டியன் சார் கேட்ட அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, இப்படி உங்களுக்கு கரண்ட் பில் கட்ட முடியல அப்படின்ட்டு. அப்புறம் அவர் தான் வந்து 10 HP ஆர் கம்ப்ரஸர் வந்து கொடுத்தாரு. ஓகே பிஸ்டன் கம்ப்ரஸர். அது வந்து இப்ப பாத்தீங்கன்னா அது வந்து ஸ்டார்டிங் ஆச்சுன்னா 10 நிமிஷம் ஓடும். ஓகே 15 நிமிஷம் வந்து மறுபடியும் ரன் ஆகிறதுக்கு 15 நிமிஷம் ஆகும். ஓகே ஓகே அதனால வந்து கரண்ட் சேவிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 எனக்கு வந்து சேவ் பண்ணிட்டோம். ஓகே இப்போ வந்து மறுபடியும் அதை பத்தி நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னமும் வந்து இப்ப கரண்ட் பில் எல்லாம் ஏறி இருக்கு. ஓகே இன்னமும் வந்து பாண்டியன் சார்ட்ட வந்து இது வந்து இன்னமும் அதிகமா ஓடக்கூடாது பாத்துட்டு இருக்கீங்க, பாத்துட்டு இருக்கோம். அதுக்கு வந்து என்னன்னா அடிஷன் வந்து ஒரு டாங்க் வந்து போட்டு தரேன்னு இருக்காங்க. ஓகே அது வந்து இன்னும் ஆர்டர் கொடுக்கல, நெக்ஸ்ட் வீக்ல தான் கொடுக்க போறோம். சர்வீஸ் சப்போர்ட்ல எப்படி இருக்கா உங்க சர்வீஸ் சப்போர்ட் வந்து ஓரளவுக்கு அவர் வந்து இங்க இருந்தா உடனே வந்துருவாரு. இல்லைன்னா நம்ம அவர் கோயம்புத்தூர், அவருடைய வீடு வந்து கோயம்புத்தூர் இருக்கனால 1 வீக்ல வந்துருவாரு. அப்படி இங்க இருந்தாங்கன்னா உடனே வந்து அட் டைம்ல வந்து அட்டெண்ட் பண்றாங்க, 1 ஹவர்ல பாத்துறாங்க. ஓகே சோ பாய் गाइस, நீங்க பாக்குறீங்க அப்படினா தெரிஞ்சு எல்லாரும் வந்து சர்வீஸ் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க வாங்குறதா இருந்தீங்க அப்படினா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ஹர்ஷா ஏர் கம்ப்ரசர்ஸ். சொல்லுங்க, உங்களுக்கு அடுத்து எங்க கூட்டி வந்திருக்கீங்க சார்? இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா 10 HP. ஓகே 10 HP ட்ரிபிள் சிலிண்டர். ஓகே இது பாத்தீங்கன்னா ஹை பிரஷர் மாடல். ஓகே இது 500 லிட்டர் ஏர் ரிசீவர். 500 லிட்டர் ஏர் ரிசீவர். இப்போ இதுல காஸ்ட் எவ்வளவு வருது? இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ரஸர் டிரைவர் பார்ட் சேர்த்து 1,50,000 வரும். 150. சோ இப்போ இதுல இருந்து எவ்வளவு மிஷின் நீங்க கனெக்ட் பண்ணலாம்? இதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 CNC 3 VMC. 6 கனெக்ட் பண்ணலாம். 6 மிஷின் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் பெருசா போறீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு 6 மிஷின் கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு மிஷின் காட்டுறாங்க. ஸோ இந்த ஏர் கம்ப்ரஸர் வந்து 1 நம்பர் சொல்றாங்க. கண்டிப்பா நீங்க தேவைப்படுது அப்படின்னா செக் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நீங்க இவங்ககிட்ட இன்கேஸ் ஏர் கம்ப்ரஸர் வாங்கிருந்தீங்க அப்படின்னா அது எப்படி இருக்கு, அந்த சர்வீஸ் எப்படி பண்றாங்கன்றத மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்பதான் வீடியோ பாக்குற மத்தவங்களுக்கு நீங்க எப்படி டீல் பண்றாங்கன்னு தெரியும். சொல்லுங்க ப்ரோ. இது 7 இயர்ஸ் ஆச்சுங்க சார். 7 இயர்ஸ் மேல ஆயிடுச்சு. 7 இயர்ஸ் ஓல்டு. கிராம்டன் மோட்டர். ஓகே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங். மோட்டர் வந்து கிராம்டன். அப்ப 7 வருஷமா தெரியும். ஆமா, ஸ்டார்டர் வந்து PCH. ஓகே PCH ன்னு போட்டுருக்கோம். ஓகே அதனால வந்து பாத்தீங்கன்னா டேங்க் திக்னஸ் எல்லாம் ஹெவியா பண்ணி 7 இயர்ஸ் ஆச்சு. இது வரைக்கும் அவருக்கு சர்வீஸ் சப்போர்ட் மட்டும், ஆயில் சேஞ்சிங் மட்டும், சென்ட்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கிறோம். ஓகே இப்போ பாத்தீங்கன்னா அத்தனை VMC CNC ஒரு கம்ப்ரஸர் தான், ஒரு கம்ப்ரஸர் தான். சோ நீங்க பாக்குறீங்க அப்படினா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க ஹார்ஷா ஏர் கம்ப்ரசர். சோ இப்போ நம்ம வந்து பாத்துருப்பீங்க 10 HP மோட்டர். சோ இந்த இடத்துல இவங்க ரன் பண்றவங்க நம்ம கூட்டி வந்திருக்கோம். சொல்லுங்க ப்ரோ, எப்படி இருக்கு ஆக்சுவலா உங்களுக்கு மோட்டர்ஸ் எல்லாமே? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாண்டியன் கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா 2012 இருந்து உங்கள்கிட்ட நாங்கள் வந்து கஸ்டமராக இருக்கோம். ஓகே ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எங்களுக்கு வந்து பிஸ்டன் கம்ப்ரஸர் தான் 2 கொடுத்தாங்க அவங்க. ஓகே அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்க்ரூ கம்ப்ரஸர் போடுறேன், அதை நீங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் அந்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரூ கம்ப்ரஸர் வாங்கிட்டோம். அடுத்தது ஃபர்ஸ்ட் ஒரு 10 HP வாங்கினோம். அதுக்கப்புறம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருந்தது அது. சரி, அதுக்கப்புறம் என்னன்னா எங்களுக்கு 10 HP இருந்து அடுத்து இன்னொரு கம்ப்ரஸர் தேவைப்படுது. மிஷின் ஆட் பண்ணதுனால ஃபர்தர் கம்ப்ரஸர் தேவைப்படுறதுனால 15 HP இன்னொரு கம்ப்ரஸர் வாங்கினோம். அப்ளை பண்ணி வாங்கிட்டோம். எங்களுக்கு பார்த்தா 2 யூனிட் ஒன்று இருக்குது. ஒன்று இங்கே அயனம்பாக்கத்தில் ஒரு யூனிட் இருக்குது. இன்னொன்று RBC மெட்டல் ஃபேப்ஸ் கும்மிடிப்பூண்டியில். அங்கேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக 2 கம்ப்ரஸர், ஒரு 15 HP ஒன்று, 30 HP ஒன்று, 30 HP வரைக்கும் போட்டிருக்கீங்க. ஆமா போட்டுருக்கோம். இப்போ எங்களுக்கு இதுல என்ன அப்படின்னா இந்த ஸ்க்ரூ கம்ப்ரஸர் வாங்கினதுல இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவர் கன்சப்ஷன்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ப்ளஸ் இன்னொன்று என்னன்னா எங்களுக்கு அந்த ப்ரெஷர் வந்து அந்த கம்மியாகிறப்ப மட்டும்தான் இது ரன் ஆகும். அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிடும். ஆஃப் மட்டும் ஓடும், அதுக்கப்புறம் ஆஃப் ஆகிடும். ப்ளஸ் அவங்களோட ட்ரையர்லாம் நிறைய யூஸ் பண்ணோம். 20 CFM 40 CFM எல்லாமே யூஸ் பண்றோம். ஆமா, எங்களுக்கு இது வரைக்கும் அவங்கள்ட்ட யூஸ் பண்ணதுல இது வந்து எங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்ததில்ல. இன் கேஸ் ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா கூட அடுத்த 1 hour 2 hours வந்து பார்த்து ரெடி பண்ணி சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. சர்வீஸ் பண்ணி விட்டுருவாங்க. அப்ப உங்களுக்கு சேல்ஸ்ல நீங்க சாட்டிஸ்ஃபை ஆகீங்க, சர்வீஸ்ல சாட்டிஸ்ஃபை ஆகீங்க. ஆமா சார். ஃபர்தர் இதுக்கு அப்புறம் நாங்களே பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கம்பெனிலே 2-3 கம்ப்ரஸர் வந்து இவங்களை ரெஃபர் பண்ணி நாங்க வந்து இவங்க வாங்க வச்சு எடுத்து கொடுத்துருக்கோம். எங்களுக்கு கம்ப்ரஸர் இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 கம்ப்ரஸர் கிட்டத்தட்ட நம்மள்ட்ட இருக்குது. நம்ம 6 கம்ப்ரஸர் நீங்களே வாங்கிருக்கீங்க? ஆமா, என்கிட்ட இருக்கு. ஓகே. அப்ப பீரியாடிக்கா சர்வீஸ் பண்றதோட சரி, மத்தபடி வேற எதுவும் இஷ்யூஸ்லாம் இல்லை. ஏன்னா எங்களை ஆட்டோமோட்டிவ் காம்பனன்ட் ஓடுது. ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு 1 hour கூட நிக்க கூடாது, மிஷின் ஸ்டாப் ஆக கூடாது. அந்த அளவுக்கு இவங்க க்ளோஸா வந்து சர்வீஸ் பண்றதுனால அடுத்தடுத்து சஜஸ்ட் பண்ணி இவங்க கம்ப்ரஸர் வாங்கிட்டு
ஸோ guys நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க ஒரு சின்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி இல்லை நீங்க ஒரு பெரிய பிசினஸ் ரன் பண்ணாலும் சரி உங்களுக்கான ஏர் கம்ப்ரஸர்ஸ் வந்து இவங்க தராங்க ஹார்ஷா ஏர் கம்ப்ரஸர்ஸ்ல கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க இவங்க எப்படி டீல் பண்றாங்க and இவங்க ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ சொல்லுங்க ப்ரோ பார்த்து கூட்டு வந்திருக்கீங்க சார் இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா 10 HP ஸ்க்ரூ கம்ப்ரஸர் 10 HP 500 லிட்டர் ரிசீவர் டேங்க் ப்ளஸ் வந்து ஏர் ட்ரையர். ஓகே இது ஒரு செட்டப். ஓகே ஒரு செட்டப் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பேக்கேஜா வரும். ஓகே இது பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 VMC 4 CNC ரன் பண்றாங்க. 6 VMC 4 CNC. ஆமா மொத்தம் 10 மிஷின் ரன் பண்றாங்க. 10 மிஷின் தாங்கும் இது. 10 மிஷின் தாங்கும். சோ இந்த செட் எவ்வளவு வரும் ஆக்சுவலா உங்களுக்கு? இந்த செட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2,40,000 வரும். 240. சோ ஓகே ஃபைனல் பிரைஸ் 2 இயர்ஸ் வாரண்டி நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே 2 இயர்ஸ் வாரண்டி. சோ நீங்க பாக்குறீங்க அப்படினா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. ஒரு 10 மிஷின் ரன் பண்றதுக்கான ஒரு ஏர் கம்ப்ரஸர் வந்து இவங்க சேல் பண்றாங்க. சோ நீங்க உங்க ரெக்கமெண்ட் இருந்துச்சு அப்படினா உங்க நீட் என்னன்றதை உங்களுக்கு காட்டணும் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஃபர்தரா கைட் பண்ணுவாங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே வந்து கீழ நான் கொடுக்குறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அப்புறம் நாய்ஸ்லெஸ் சார். நாய்ஸ் வந்து இப்போ பாத்தீங்கன்னா உள்ள ரன்னிங்ல இருக்கு நாய்ஸ்லெஸ். ஓகே நாய்ஸ்லெஸ் நாய்ஸே இருக்காது. அப்புறம் நாய்ஸ் இருக்காது. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அந்த 10 பார் ரீச் ஆயிருச்சுன்னா டோட்டலா மிஷின் ஆஃப் ஆயிரும். வேற அதர் கம்ப்ரஸர்லாம் ரன்னிங்ல இருக்கும். இது வந்து டோட்டல் ஆஃப் ஆயிரும். ஓ சைலண்ட் ஃபுல் ரன்னிங் அப்படியே டோட்டல் ரன்னிங் பவர் சேவிங் 30% பண்ணிக்கலாம். இது வந்து டேரக்ட் டிரைவ். ஓகே கம்ப்ரஸர் வந்து நம்ம டேரக்ட் டிரைவ் லேட்டஸ்ட் மாடல்ல ஃபுல்லா பண்ணிக்கலாம். டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு 400 கம்ப்ரஸர் சென்னையில மட்டும் இந்த மாடல் மட்டும் இருக்கு. இந்த மாடல் சக்சஸ் ஆன மாடல். ஆமா ஓகே சோ गाइस நீங்க பாக்குறீங்க அப்படினா வந்து நிறைய இதுக்கு சேல் பண்ணிருக்காங்க. நீங்க ஆல்ரெடி பாத்துருப்பீங்க. நாங்க ஒரு பிளேஸ்க்கு ரியலா ஒரு ஃபேக்டரிக்கு போய் ஒரு அவுட்லெட் போயிட்டு நாங்க செக் பண்ணி எடுத்துட்டு இருக்கோம். and அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு அங்க இருக்கிற அந்த ஓனர்ஸையோ இல்ல அங்க சேல்ஸ் பர்சன் நம்ம கூப்பிட்டு இந்த ஏர் கம்ப்ரஸர் எப்படி வொர்க் ஆகுது நம்ம கிட்ட கேட்டுட்டு லைவா பாத்துட்டு இருக்கோம். சோ நீங்க செக் பண்ணி பாருங்க. இன் கேஸ் உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. ஹார்ஷா ஏர் கம்ப்ரஸர் டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் நம்பர் கொடுத்திருக்கேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சோ சொல்லுங்க அடுத்து எங்க கூட்டி வந்திருக்கீங்க? சார் இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா 15 HP ஏர் கம்ப்ரஸர். ஓகே 15 HP 800 லிட்டர் ரிசீவர் டேங்க். இது பாத்தீங்கன்னா டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு 14 மிஷின் ரன்னிங் ஆகுது. 14 VMC மட்டும் 14 VMC. சோ அப்ப கான்ஸ்டன்ட்டா போயிட்டே தான் இருக்கும். கண்டினியூவா ஏர் போயிட்டே இருக்கும். சோ அப்ப அப்படி இருந்துமே நீங்க 14 மிஷின் போடலாம். 14 மிஷின் போடலாம். ஓகே சோ நீங்க பாக்குறீங்க அப்படினா செக் பண்ணி பாருங்க. சோ இந்த மிஷின்ல எவ்வளவு வருது? இப்போ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6 to 10 பார் ரீச் ஆகும் சார். 6 பார் வந்து ஆன் கட் ஆஃப் வந்து 10 பார் வரைக்கும் போகும். அதுக்கு அப்புறம் கட் ஆஃப் ஆயிடும். அது ஆட்டோமேட்டிக்கா மிஷின் டோட்டல் ஆஃப் ஆயிரும். இதுலயே வந்து உங்களுக்கு அந்த பவர் சேவிங் இருக்கு. 30% இருக்கு. and இது பிரைசிங் எவ்வளவு வரும்? இது பிரைசிங் பாத்தீங்கன்னா 3,20,000 வரும். 320 க்கு வரும். 3,20,000. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லாமே வந்து ஒரு ரியல் ஒர்க்கிங்கான ஒரு அவுட்லெட்டில் வந்து பார்த்து இருக்கோம் எடுத்துருக்கோம். எல்லாமே எதுவுமே நாங்கள் வந்து ஃபேக்காகவும் எதுவும் நாங்கள் செட்டிங்லாம் பண்ணல. எல்லாமே ஆக்சுவலாக இப்போ ரன் இருக்கிற ஒரு ஃபேக்டரி அவுட்லெட் தான் இருக்கும். கரெக்ட் தான் ப்ரோ? கரெக்ட் சார் கரெக்ட். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சார் இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் சார். அதோட அட்வான்டேஜ் ஓகே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் சேவிங் இல்லாமல் உங்களுக்கு அட்வான்டேஜே கொஞ்சம் அதிகமாக பண்ணிருக்கும். இது கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடல். ஓகே ஓகே ஸோ இந்த மாதிரி இல்லாமல் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு ஏர் கம்ப்ரஸர் பற்றி ஐடியா கிடைக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற உங்கள் நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு சஜஷன் சொல்லுவாங்க. அண்ட் நம்ம சேனலில் பார்த்துக்கணும் நீங்கள் கண்டிப்பாக சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக வந்து ஆஃபர்ஸ் அண்ட் ப்ரைஸஸ் வந்து கண்டிப்பாக பிஸ்னஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. கரெக்ட் தான் ப்ரோ? கண்டிப்பாக சார் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் பார்த்துட்டு நம்ம சேனல் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தருவாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லாமே ஆக்சுவலாக காட்டியாச்சு. இன்கேஸ் நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது என்ன அப்படின்றத நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அண்ட் இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸ் அண்ட் தாட்ஸையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ நாங்கள் காத்துட்டு இருக்கோம். அண்ட் தொடர்ந்து பக்கத்துக்கு மறக்காமல் உங்கள் சேனல் வைகான்பியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அன்டில் தென் இட்ஸ் யோர் கீர்த்தி signing off. நன்றி, வணக்கம் அண்ட் ஜெய் ஹிந்த்.